Hi guys, நம்ம இன்னைக்கு Benelli 302S இந்த வண்டியை பத்தி தாங்க பார்க்க போறோம். இதோட ஆன் ரோட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 3.30 lakhs கொடுத்திருக்காங்க. இதோட இன்ஜின் சிசி பாத்தீங்கன்னா 300 cc இன்ஜின் கொடுத்திருக்காங்க. இதோட மேக்ஸ் பவர் பாத்தீங்கன்னா 30.06 PS பவர் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இதோட RPM பாத்தீங்கன்னா 11000 RPM கொடுத்து இதோட மேக்ஸ் டார்க் பாத்தீங்கன்னா 25.6 நியூட்டன் மீட்டர் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி டுவல் சேனல் ABS, டுவல் டிஸ்க், டியூப்லெஸ் டயர், டார்க்கோட RPM பாத்தீங்கன்னா 9750 RPM கொடுத்திருக்காங்க. லிக்விட் கூல் இன்ஜின், இன்லைன் 2 சிலிண்டர் கொடுத்திருக்காங்க. 4 வால்வு DOHC இன்ஜின் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இதோட ஃபியூல் கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 14 லிட்டர் டேங்க் தந்திருக்காங்க. இந்த Benelli ஸ்போர்ட்ஸ் பைக்கை பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அதே மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க, உங்களுக்கு உதவும்.